நாட்டுக்கோழி பண்ணையா பிராய்லர் கோழி பண்ணையா? என்ன கேட்டால் நான் நாட்டுக்கோழி தான் சொல்லுவேன். ஏன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் அதுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகம். இதே நீங்கள் பிராய்லர் கோழி பண்ணோன்னா அதோட காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அதிகம். ஷெட் காஸ்ட், லைட்டிங் காஸ்ட், டெம்பரேச்சர் மெயின்டைன் காஸ்ட், ஃபுட்டு தீவனம் இதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கன்னா நாட்டுக்கோழி ரொம்பவே மிச்சப்படும். ஆனால் லார்ஜ் ஸ்கேல் கல்டிவேஷன் பண்ணணும்னா உங்களுக்கு பிராய்லர் கோழி தான் பண்ண முடியும். ஸ்மால் ஸ்கேலில் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்க முடியும்னா நாட்டுக்கோழி பெஸ்ட். ஏன்னா பிராய்லர் கோழி இன்னைக்கு 1 கிலோ 200 ரூபாய் வரைக்கும் விற்குது. இதே நீங்கள் நாட்டுக்கோழி பண்ணீங்கன்னா 400 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் வரைக்கும் விற்குது. மேய்ச்சலுமே நீங்கள் உங்கள் வீட்டில் நேச்சுரலாக மேய்ச்சல் விட்டாலே போதும். அதோட ரிசோர்ஸை எடுத்து அதை சாப்பிட்டு நல்ல ஹெல்த்தியா வளர்ந்துரும். இதே நீங்க பிராய்லர் கோழி பண்ணணும்னா அதுக்கு தீவன காஸ்ட் எக்கச்சக்கம் வரும். ஓவரால் பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி சின்ன கல்டிவேஷனுக்கு ரொம்பவே பெஸ்ட்.